சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே ஸலாகயே சக்ஷும் ரோமிரமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஜகம் தாவினமேன பூதலே ஸ்வயம் ரூபः தாமாயம் ததா சிவபாத்திகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே कांता राधा कांता नमस्ते अत्र कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वानुसुदेवी प्रियमानी हरि प्रिय पंचकल्पतराय कृपसिन्धु एव स नाना भावनीये वैष्णयो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम हरे कृष्ण. எல்லாருக்கும் நமஸ்காரம். மாயத்தை பத்தி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். 8வது அத்தியாயம். அதாவது இப்ப நம்ம இது வரைக்கும் நான் படிச்சது வந்து பாகம் 1 படிச்சிருக்கோம். பாகம் 1த்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாம படிக்கிறது பாகம் 2. பாகம் 1 வந்து பாத்தீங்கன்னா பரமபுருஷன் தெய்வீக சக்தியை பத்தி நம்ம யோகமாயா சக்தியில பார்த்தோம். பகவானுடைய பகரங்க சக்தியில எப்படி இயங்குது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஒரு அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம். இனி வர வர ரொம்ப இன்னும் நல்லா ஒரு கொஞ்சம் சிக்கலா இருக்க மாதிரி தெரியும். அது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உடனே கேளுங்க. அது அப்படியே நகர்ந்து போயிடாதீங்க. எதுவா இருந்தாலும் உடனே கேளுங்க. நம்ம உடனே நம்ம அதுக்குள்ள விளக்கம் கொடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப பாகம் 2 நம்ம பார்க்க போறோம். பாகம் 2ல வந்து 8வது அத்தியாயம், அதாவது முதல் அத்தியாயம். இந்த இதுக்குள்ள முதல் அத்தியாயம் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தோட தலைப்பே வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாக்களின் மாயை எவ்வாறு எதனால் துன்பப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இதுல ஏன் துன்பப்படுகிறது அப்படின்றத நம்ம புரியும். இப்போ இதோட சாரம்சம், இந்த அத்தியாயத்தோட சாரம்சம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சுருக்கமா டக்கு நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா படிக்க படிக்க ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். எங்கெங்க நம்ம குறிப்பெடுத்திருக்கிறாங்க, சைத்தன்ய சராமரில் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம், இது மாதிரி எல்லா விதமான இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன புரியுற மாதிரி. ஸோ இதுல வந்து இதோட சாரம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய சக்தி வந்து நாம வந்து யோகமாயா சக்தியில 3 விதமான சக்தியை இயங்குது. அதுல ஆன்மீக சக்தி நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி பகரங்க சக்தி, அதாவது பகவானுடைய அதாவது யோகமாயா சக்தின்றது நாம இது தெரிஞ்சுக்கிட்டோம். மகாமாயா சக்தின்னு சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா அதாவது பகவானுடைய பகரங்க சக்தி, வெளிப்புற சக்தின்னு சொல்லலாம். இந்த வெளிப்புற சக்தியில நாம கட்டுண்ட ஆத்மாவா இருக்கும்போது அந்த அந்த சக்தியில மகாமாயா சக்தியில போய் மாட்டிக்கிறோம். மகாமாயா சக்தியில 2 விதமான சக்தியை நாம பிரிக்கிறாங்க. அது ஜீவமாயா, குணமாயா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அந்த ஜீவமாயால நாம என்ன மாதிரி செயல்படுறோமோ அதுக்கேத்த மாதிரி நம்ம அந்த செயலை கொண்டு போறது. அது அந்த செயலை விருத்தி அடைஞ்சிட்டே போவோம். ஏதாவது ஒரு யாராவது பத்தி நம்ம தப்பா நினைச்சோம்னு வச்சுங்களேன், அந்த மாயத்தன்மை நம்மளை அதுலயே கொண்டுகிட்டே போயிடும். அதே திங்கிங் தான். இப்போ ஒரு ஆள் நம்ம தப்பா நினைச்சிட்டோம், அவர் நம்மளுக்கு துரோகம் பண்றாரு, அப்படி அவர் பண்றாரு பண்ணல அது வேற விஷயம். நாம அதை நினைச்சாவே அது இல்லாதது கற்பனை மாதிரி நம்ம கொண்டு போறதுதான் வந்து இந்த குணமாயாவோட செயல்பாடு. அப்ப அந்த செயல்பாடு நம்ம அப்படியே அந்த இதுலயே கொண்டுனே போயிடுவோம். அப்ப நம்ம எல்லாருமே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவோம். சந்தேகப்படும் போது நம்ம என்ன நினைப்போம், நம்மளுடைய கூட இருக்கிறவங்களே, நம்ம கணவரையோ மனைவியோ பிள்ளையோ பேரனையோ பேத்தியோ யாரா இருந்தாலுமே நாம சந்தேகம் தானே போதும். அது நாம நினைக்கல, நம்ம முதல்ல ஆரம்பிச்சு விட்டோம். ஆனா அந்த குணமாயா நம்மள அது கொண்டு அது எங்கிருந்து வருது? பகரங்க சக்தி மூலியமாக வருது. அது பகவானுடைய வெளிப்புற சக்தியா இருந்தாலும் அது வந்து மகாமாயா சக்தி மூலியமாக அது இயங்கப்படுதுன்றது நம்ம பேசிக்லயே நம்ம படிச்சோம். இத வந்து ஏன் நம்ம துன்பம் அடைகிறோம் அப்படின்றத இந்த அத்தியாயத்தை நம்ம விளக்குறாங்க. இந்த அத்தியாயத்துல என்ன விளக்குறாங்க? ஒரு சாராம்சம், முக்கியமான சாராம்சம் பாத்தீங்கன்னா பகவானுடைய வெளிப்புற, அதாவது சக்தியில் 3 விதமான சக்தியை படிச்சோம். இது நடுத்தர சக்தின்னு சொல்லுவாங்க. நடுத்தர சக்தின்னு சொல்லப்படும். ஒரு சக்தி வந்து பாத்தீங்கன்னா பகவான பூர்ணமா பகவான பக்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அண்ணனையே பக்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா
அதாவது சுத்த சத்துவத்துல செயல்படுவாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு சக்தி வந்து பாத்தீங்கன்னா நாத்திகம் பேசுவாங்க. ஒரு மாதிரி பேசிக்கிட்டே போய் இருந்துட்டே இருப்பாங்க. அவங்க சரியா பகவானுக்கு பக்தி கொடுக்க மாட்டாங்க. பகவானை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு நிலை. இது இடையில இருக்கு பாத்தீங்களா? இடைப்பட்ட இது பாத்தீங்களா? இவங்க இப்படியும் போகாம, அப்படியும் போகாம இருப்பாங்க பாருங்க. அந்த சக்தி தான் எப்படி துன்பப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம சாதாரணமா பக்தரா இருக்கிறோம். ஒரு சத்துவத்துல நம்ம செயல்படுறோம்னு வச்சுக்கங்களேன். சத்துவத்துல செயல்படும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம குணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். சத்துவத்துல இருக்கவங்க எப்பவுமே வந்து திடீர்னு நல்லவனாவே இருக்க முடியாது. திடீர்னு வந்து ஒரு இடத்துல யாராவது சத்தம் போட்டாங்கன்னா, உடனே நம்ம எதிர்த்து சத்தம் போட ஆரம்பிப்போம். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா ரசோகுணம் போயிடுது. அப்ப ரசோகுணம் மாறி போயினே இருக்கும்போது, அவர் ஏதாவது எதிர்த்தாப்புல வரும். ஆல்ரெடி வந்து அவர் தமோ குணத்துல இருக்கிறார். நம்ம ஒரு ஏதோ நம்மள குறை சொல்றார். நம்ம கோவப்படுறோம். அவர் இன்னும் தமோ குணத்துல இருக்கிற இன்னும் ஏதாவது டென்ஷன் ஆன பேசும்போது பாத்தீங்கன்னா, வார்த்தைகள் தடிசா போகும்போது, நாம என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒரு வன்மத்துல இறங்குவோம். சோ அப்ப போகும்போது, அப்ப நம்ம மனசும் வந்து பாத்தீங்கன்னா, சத்துவத்துல இருக்கிறவங்க திடீர்னு தமோலயும் போவாங்க, ரசோலயும் போவாங்க. அப்ப அந்த மாறி மாறி வந்துட்டுரும். இந்த குணம் எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா, நடுத்தர சக்தியில வருது. பகவானுடைய நடுத்தர சக்தியில அந்த குணம் உள்ளவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் துன்பப்படுவாங்க அப்படின்றது இந்த அத்தியாயத்தோட சாராம்சமா சொல்லப்படுது. இப்ப நாம விரிவா பார்ப்போம். அதுல என்ன சொல்லப்படுறாங்கன்றத விரிவா பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. படிக்கலாமா மாதாஜி? யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா கட்டுண்ட மாதாஜி. ஆத்மாக்களை மாயா எவ்வாறு எதனால துன்புறுத்துகிறது? இந்த ஆன்மீக ஆத்மாவானது பகவானின் நடுத்தர சக்தியை சேர்ந்தது. பகவானின் பகிரங்க வெளிப்புற மற்றும் அந்தரங்க உட்புற சக்திகளுக்கு இடையில் விளிம்பு நிலையில் இருப்பதன் காரணமாக அது பகவானின் வெளிப்புற சக்தியின் கட்டுப்பாட்டிற்கோ அல்லது உட்புற சக்தியின் கட்டுப்பாட்டிற்கோ வரலாம். பகவானின் உட்புற சக்தியின் பாதுகாப்பில் பகவானின் சேவையில் இருப்பதே ஒவ்வொரு உயிர்வாழியின் சொரூப நிலையாகும். உயிர்வாழிகள் பூரணமானவரும் தன்னில் முழுமையானவரான பகவானின் அம்சம் என்பதால் பகுதிகள் எவ்வாறு முழுமைக்கு சேவை செய்வோமோ அதே போல் உயிர்வாழிகள் பகவானுக்கு சேவை செய்வது என்பது இயல்பானது. அவர்கள் பகவானுக்கு அன்புடன் பயபக்தியுடன் சேவை செய்கின்றனர். இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் அளவற்ற ஆனந்தத்தை பெறுகின்றனர். இருப்பினும் சில உயிர்வாழிகள் தங்களின் நடுத்தர நிலையின் இயல்பு காரணமாக பகவானிடமிருந்து தனித்து அனுபவிக்கும் விருப்பத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். பகவத்கீதை இம்மாதிரி உயிர்வாழிகளை ஷர என்று கூறப்படுகிறது. எல்லாம் உயிர்வாழிகளும் உண்மையான நலம் விரும்பியாகிய பகவான் கிருஷ்ணர் தம்மிடமிருந்து பிரிந்து செல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். அவ்வாறு பிரிந்து சென்றார் அவர்கள் சொல்லாக்குண துயரங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அவர் எச்சரிக்கின்றனர். ஆனால் ஒரு உயிர்வாழி பகவானின் சகவாசத்தை விட்டு பிரிந்து செல்ல விரும்பினார். வாஞ்சா கல்பத்ரு என்ற வகையில் உயிர்வாழிகளை விருப்பங்களை நிறைவேற்றும் மனோபாவம் கொண்ட பகவான் அவர்களை பிரிந்து போக அனுமதிக்கிறார். அவர் இவ்வாறு செய்வது ஒரு நண்பன் வேறொரு நண்பனின் விருப்பத்தை பூர்த்தி செய்வது போன்றது. கிருஷ்ணர் பகிர்முக ஞான போக வாஞ்சா கரே நிகடஸ்த மாயா தாரே ஜபட்டையா தரே. ஒரு உயிர்வாழி கிருஷ்ணரை மறந்து கிருஷ்ணரிடம் இருந்து தனித்து அனுபவிக்கிறதுக்கான விருப்பத்தை விருத்தி செய்து கொள்ளும் சமயத்தில் மாயா உடனடியாக அவனை பற்றி கொள்கிறார். பிரேம விபர்த்தம். உயிர்வாழி கிருஷ்ணரை மறந்தவுடன் அவள் கிருஷ்ணரின் மாயா சக்தி அல்லது பகிரங்க சக்தியுடன் சிக்கிக் கொள்கிறான். இந்நிலை பிசாசுகளாலேயோ அல்லது ஒரு சூன்யக்காரியாலேயோ அந்த துருஷ்டமான ஆத்மா அலைக்கழிக்கப்படுவதை போன்றது. யாரதொரு ஒருவன் பேயினால் அலைக்கழிக்கப்பட்டால் அவன் முழுவதாக தன்னுடைய அடையாளத்தை மறந்து அதற்கு பதில் அந்த பேயின் அடையாளத்துடன் செயல்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. இதே வழியில் ஒருவன் மாயன் வலையில் சிக்கிக் கொண்டால் தான் கிருஷ்ணரின் சேவகன் என்று அவனது நித்திய அடையாளத்தை மறந்து அதற்கு பதிலாக பௌதீக உடலுடன் அதற்கு சம்பந்தப்பட்ட அனைத்துடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். தன்னை கிருஷ்ணரின் ஒரு சேவகன் என்று புரிந்து கொள்வதற்கு பதிலாக அவன் தன்னை ஒரு மனிதன் அல்லது ஒரு மருத்துவர், சட்ட நிபுணர், பேராசிரியர் இது போன்று தன்னுடைய தொழிலுடனோ அல்லது இந்தியன், அமெரிக்கன் அல்லது ரஷ்யன் போன்ற தன்னுடைய தேசியத்துடனோ தன்னை அடையாளம் படுத்திக் கொள்கிறான். கிருஷ்ணருக்கு சேவை செய்வதற்கு பதில் அவன் மாயைக்கு சேவை செய்கிறான். மாயைக்கு சேவை செய்வது என்பது கிருஷ்ணரை தவிர மற்றொரு எல்லாவிற்கும் சேவை செய்வது என்று பொருள். ஜெகநாத பண்டிதர்.
இப்ப இந்த இடத்துல இப்ப இது வரைக்கும் மாதாஜி படிச்சாங்க இல்லையா, இந்த 8வது அத்தியாயத்தோட துவக்கத்தை நம்ம படிச்சோம். அதாவது கட்டுண்ட ஆத்மாக்களே மாயை எவ்வாறு எதனால் துன்பப்படுகிறது அப்படின்னு படிச்சோம், துன்புறுத்துகிறது அப்படின்னு படிச்சோம். இப்போ நாம இது வரைக்கும் படிச்சது வரைக்கும் இந்த என்ன மாதிரி உங்களுக்கு புரிதல் இருந்தது, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? ஏன் அடுத்த ஸ்டெப் நம்ம போனோம்னா இந்த பேசிக்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. யாருமே பதில் சொல்ல மாட்டேன்றீங்களே. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி என்ன மாதாஜி? என்ன क्वेश्चन பிரபுஜி? அதாவது இப்ப நம்ம மாதாஜி படிச்சாங்க இல்லையா, இந்த இந்த 8வது அத்தியாயத்தோட பேசிக் முதல்ல படிச்சாங்க. இந்த முதல் பேரால கட்டுண்ட ஆத்மாவே மாயை எவ்வாறு எதனால் துன்புறுத்துறது படிச்சாருங்க. இப்போ இதுல என்ன இப்ப மாதாஜி படிச்சது என்ன உங்களுக்கு புரிஞ்சுது? ஏன்னா அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போலாம், லெவலுக்கு போலாம். அதுதான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஆத்மாக்களை மாயா எவ்வாறு எதனால் துன்புறுத்துகிறது? ஆமா. இப்ப நீங்க மாதாஜி படிக்கும்போது நீங்க இருந்தீங்களா? இப்போ இல்லைங்க பிரபுஜி, இப்பதான் வந்தேன். அதான் பார்த்தேன், இப்பதான் வந்தீங்க நீங்க. கரெக்ட். இப்ப படிச்சது ஏதாவது புரிஞ்சுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பேசலாம். பிரபுஜி பௌதீகத்துல இருக்கிறதுனால அப்படி ஆத்மாக்கள் கட்டுண்ட தன்மையில இருக்கு பிரபுஜி. ஓகே, பௌதீகத்துல இருக்கனால சொல்லுங்க. இந்த கிருஷ்ணரை நம்ம மறந்துட்டு தன்னோட தனி விருப்பத்தை தனிச்சு கிருஷ்ணரிடமிருந்து தனித்து அனுபவிக்கிறதுக்காக தன்னோட விருப்பத்தை விருத்தி செய்துக்கிற சமயத்துல மாயா உடனடியா அவனை பற்றி கொள்கிறது. அப்படி இது கொடுத்து அதை புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதுதான் இப்போ பேசிக் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுவும் சாதாரணமா நம்ம பேசிக்கா நம்ம பேசுறது. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்ல வர பாத்தீங்கன்னா, 3 விதமான சக்தி சொல்றாரு. பகரங்க சக்தின்னு சொல்றாரு, அந்தரங்க சக்தி. பகரங்க சக்தி பகவானுடைய வெளிப்புற சக்தி. அந்தரங்க சக்தின்றது அது ஆத்மாவுடைய சக்தி, உள்புற சக்தி. அது பகவானுடைய நித்திய சேவகன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா விளிம்பு நிலைன்னு சொல்ல போறாரு பாத்தீங்களா, அதாவது சக்திகள் இடையே, இந்த 2 சக்திக்கு இடையில விளிம்பு நிலைன்னு ஒன்று பாத்தீங்களா, அதுதான் பகவான் இதை குறிப்பிட்டு காட்டுறார். இது என்னன்னு காட்டீங்கன்னா, காரணம் அது பகவானின் வெளிப்புற சக்தியும் கட்டுப்பாட்டு இருக்கோ அல்லது உட்புற சக்தியின் கட்டுப்பாட்டுக்கு வரலாம் அப்படின்னு. இப்ப இந்த இடத்துல ஜீவசக்தி பிரபுஜி, ஜீவனுடையது. அதுதான் கேக்குறேன். அது இப்போ ரெண்டுமே ஒண்ணு பகரங்க சக்திக்கு மாய சக்தியில போய் மாட்டிக்கிறாங்க, இல்லைன்னா அந்தரங்க சக்தி பகவானுடைய உட்புற சக்தியில போய் அவங்க ஐக்கியமாகறாங்க இதுல. ஆனா 2 இடத்துல விளிம்புல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கதான் துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த சக்தி மூலியமா தான் அவங்க துன்பம் அடைகிறாங்க. அது இருக்கக்கூடாதுன்றதுதான் நிறைய விஷயங்களை சாராம்சமா இந்த முதல்ல இந்த 4-5 லைன்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அத்தியாயத்தோட முக்கியமான பகுதியை நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு விளக்குறாரு பாருங்க, அடுத்த பக்கத்துல என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. இந்த இடத்துல நிறைய பேர் நாம என்ன பண்ணோம், நல்லா படிப்போம், நல்லா படிச்சிருக்கிறோம், தொழில நல்லா ஒரு விருத்தி அடைஞ்சிருக்கிறோம். நான் யூஎஸ்ஏல இருக்கேன், நான் ரஷ்யால இருக்கேன், இங்கிலாந்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது பௌதீகம். இப்போ ஒரு சிவ சம்பிரதாயத்துல என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, ஒரு 4 இது நாயன்மார்களே ஒரு நல்ல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லிருக்கோம்னா, இந்த உலகமே பாத்தீங்கன்னா பகவானுடைய பிம்பம் தான், பகவானுடைய ஐக்கியம் தான். இது எல்லாமே இந்த உலகமே உள்ளது. நீங்க இப்ப ரஷ்யால பிறந்தாலும் சரி, எங்க பிறந்தாலும் சரி, நீ பகவானுடைய பக்தன் தான் அப்படின்னா இது பாத்தீங்கன்னா நம்ம உத்தர சம்பிரதாயத்துல ஆச்சாரிகள் ரொம்ப அழகா நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. சிவபுராணத்திலையும் உண்டு. இதுல இதே நம்மளுடைய பகவத்கீதையிலும் சரி, ஸ்ரீமத் பாகவதத்திலையும் ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்போ நாம ஒரு தேசவாதி அப்படின்னு நம்ம சொல்றது எப்படின்னா, நம்ம நாடை காப்பாற்றணும்ன்றது சொல்றத, நம்ம உலகத்துல எல்லா மக்களும் பகவானுடைய பக்தர்கள் தான். ஆனா அவங்க ஒரு கோட்பாடு மூலியமா பிரிஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஒரு கோட்பாடு அவங்களுக்குள்ள ஒரு கோட்பாடை உருவாக்கியிருக்காங்க. அதன் கீழே அந்த மாயத்தால கட்டுன்றதுனால அது எது நல்லது எது கட்டுன்னு தெரியாம போறாங்க. அதனால நாம அவங்க துஷ்டனோ இல்ல ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமோ நாம ஏற்படுத்தி அதை நம்ம அந்த மனசுக்குள்ள நாம அதை வச்சிருக்க கூடாது. அவங்களும் பகவானுடைய பக்தர்கள் தான், பகவானுடைய அம்சம் தான்.
அவங்க வேற கோட்பாட்டுல போயிடும். அது விளிம்புல இருக்காங்க. அவங்க ரெண்டுத்துக்கும் இல்லாம வேற கோட்பாட்டுல போயிட்டு இருக்காங்கன்றத நம்ம அது நம்மளுடைய கோவிலுடைய இஸ்கானுடைய நம்ம மேங்களூர் இஸ்கானோட ஆச்சாரி, அதாவது நம்மளுடைய என்என்டி தாஸ்னே சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு கிறிஸ்டின் கோவில்ல கூட நீங்க உள்ள போய் அங்க போயிட்டோம் நீங்க சர்ச்சில் கூட நீங்க போய் பகவான் ஹரிநாமத்தை சொல்லி அங்க ஜபம் பண்ணலாம், தப்பு கிடையாது அப்படின்ற. அதே மாதிரி மசூதிக்குள்ளேயும் போய் அங்கேயும் போய் நீங்க வந்து ஹரிநாமத்தை சொல்லலாம், தப்பே கிடையாது. எல்லா இடத்துலயும் நம்ம சொல்லலாம், தப்பு கிடையாது அப்படின்னு தான் நம்மளுடைய கோயிலோட ஆச்சாரி சொல்றாரு. சோ அது மாதிரி நாம வந்து எல்லா மனிதர்களும் சரி, எல்லா உயிர்வாளிகளும் பகவானுடைய அம்சங்கள் தான் இல்லைங்களா? இது ஒரு நிலை. எதுக்கு சொல்ல வர்றேன் பாத்தீங்கன்னா, நான் வேற ஒரு நாட்டுக்காரன் அந்த நாட்டுக்காரன் சொல்லவே கூடாதுன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி சொன்னோம்னா நாம பௌதிகத்துல இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு பௌதிகத்துல இருந்தாலும் நான் ஒரு டாக்டரா இருக்கேன், ஒரு சட்ட நிபுணரா இருக்கேன், ஒரு பேராசிரியரா இருக்கேன், ஒரு தொழில நான் ஒரு அதாவது சமுதாயத்துல ஒரு மேன்மை அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது நான் என்ற அகந்தியில வந்துடும் அப்படின்னு சொல்ல. இப்போ வந்து ஒரு ஆச்சாரியா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆச்சாரியா இருக்குன்னா எப்பவுமே வந்து அவருக்கு வந்து உயர்நிலையிலே இருக்கவே மாட்டாங்க. நான் உயர்ந்தவன் நினைக்கவே மாட்டாங்க. நீங்க ஒரு பக்தர் யாராவது வந்து டக்குன்னு வந்து கீழே வந்து ஆத்ம நிவேதனம் பண்ணாங்கன்னா உடனே அந்த ஆச்சாரி அவ்வளவு ஆத்ம நிவேதனம். அதாவது அவர் உடல் சப்போர்ட் இல்லைனால்தான் அவர் கீழே உட்கார்ந்து நின்றுகிட்டே உட்காந்துக்கிட்டு கை மட்டும் இப்படி இது பண்ணுவார். ஏன்னா அவங்களுடைய இயல்பு அது, ஆச்சாரிகளுடைய இயல்பு. ஆனா அதேதான் பௌதிகத்துல இருக்கும்போது ஒரு டாக்டருக்கு படிச்ச, ஒரு இன்ஜினியர் படிச்ச, ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பௌதிகத்துல இருக்கும்போது அந்த தன்மை வரையே வராது. ஏன்னா நான் ஒரு ஒரு நல்ல ஒரு சொசைட்டில நல்லா இருக்கேன். இதெல்லாம் என்னத்தன்னா இதெல்லாம் மாயத்தோட செயல்பாடு தான் இதெல்லாம். இந்த அதாவது இது அது இன்னொன்னு சொல்றாரு. இதுல வந்து 9, 10 அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகா விளக்குறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மாயத்தால இருந்தாலும் அந்த மாயம் நமக்கு ஒரு படிப்பினை கொடுக்குது. அந்த படிப்பினைய புடிச்சு நாம ஒரு நல்ல ஒரு சொசைட்டில ஒரு நல்ல மேன்மையான இடத்துல இருந்தாலும் அது மக்களுக்கு சேவை செய்யற தன்மையில வரும்போது பாத்தீங்கன்னா அந்த மகாமாயால இருந்து விலகி யோக மாயா சக்தியில நாம இயங்க ஆரம்பிக்கிறோம். இப்ப நம்ம முன்னாடி படிச்சோம் இல்லையா, அந்த இதுதான் இது. இப்ப அது பேசிக் தான் நம்ம இந்த இடத்துல நாம விரிவா கொடுத்துக்கிறாங்க. நம்ம உடலை வச்சு நான் ஒரு இந்தியன், நான் ஒரு முஸ்லீமு, நான் ஒரு கிறிஸ்டினு, நான் வந்து ஒரு டாக்டர், நான் வக்கீல், இந்த மாதிரி சொல்லவே கூடாதுன்றதுதான். அது வந்து சொன்னா அது ஒரு பௌதீகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா நம்ம வந்து கவர்மெண்ட் போற சட்டம் என்ன சொல்லுது, நீ ஒரு இந்தியனா இருக்கு அப்படின்னு சொல்லுது. ஒரு பிரஜையா நம்மள ஒரு ஐடென்டி ஒரு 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 அடையாளப்படுத்துறாங்க. அந்த அடையாளம் படுத்தலாம். அதே நாம வந்து எடுத்துக்க கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. இந்த மாதிரி ஏன்னா இப்ப நாம வந்து வேதத்தை வந்து பழைய காலத்து வேதம் இதெல்லாம் இப்பெல்லாம் வந்து இந்த காலத்துல அதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். அது உண்மைதான். சில பிரபுபாதாவே அது விளக்கம் கொடுக்குறாரு. அது உண்மைதான். ஆனா அந்த நேரத்துக்கு, அந்த தகுந்த நேரத்துக்கு, ஏன்னா உலகத்துல ஒரு எல்லா கண்ட்ரிலையும் ஒரு சட்டம் போடுவோம். அந்த சட்டத்துக்கு மதிக்கணும். சட்டத்தை மதிக்காம நாம இருக்கக்கூடாது. அப்படி இருந்து கூட மதிச்சு நாம பற்றற்ற தன்மையா தான் நடந்துக்கிறோம். அந்த இடத்துல தேவை, சமுதாயத்துக்கு அது தேவை. அந்த இடத்துல நாம ஒரு அடையாளப்படுத்திக்கிறோம். அதோட நிறுத்திக்கணும். அது நான் என்ற அப்படி நாம அது உள்ள முழுமையா இறங்கக்கூடாதுன்றதுதான் சில பிரபுபாதாவும் நமக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இன்னும் நிறைய விஷயங்கள் இது இந்த தொடர்ச்சியில நான் பார்த்துட்டு வரலாம். அப்படியே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெகநாத பண்டிதர் தன்னுடைய பிரேம, அதாவது இது பிரபுஜி. ஜெகநாத பண்டிதர் தன்னுடைய பிரேம விபத்தில் கூறுவது போல், பிக்ஷாசி பாயிலோ ஏனம் அதி சன்னஹயா மாயாகிரஸ்த ஜீவரே ஹயோசே பாவ உதயா. மாயையின் தாக்கத்திற்குள்ளான ஒரு உயிர்வாழி பேய் பிசாசினாலோ அல்லது ஒரு சூன்யக்காரியனாலோ அலைக்கழைக்கப்படப்பட்டவன் போன்று நடந்து கொள்வான். ஆமி சித்த கிருஷ்ணதாச ஏயி கதாபுலே மாயார நபரஹஞா சித்தேன புலே. தான் கிருஷ்ணனின் நித்திய சேவகன் என்றும் நிலையை மறந்த துர்பாகியசாலியான அந்த உயிர் வாழி மாயையின் ஒரு சேவகனாகி என்கிறான். இவ்வாறாக அவன் இந்த பௌதிக உலகத்தில் ஒரு உடலில் இருந்து வேறோர் உடலுக்கு நித்தியமாக பயணம் செய்து வருகின்றான். பிரேம விவர்த்தம் 6.34. கிருஷ்ணதாச கவிராஜ் கோஸ்வாமிய கூட கூறுகிறார், கிருஷ்ணபுலி சேயி ஜீவ அநாதி பகிர்முக அதேவ் ஏவ மாயாதரே தேய சம்சார துஹக. இந்த உயிர்வாழி கிருஷ்ணரை மறப்பதால் நினைவு கெட்டாத காலம் தொட்டு வெளிவர சக்தியினால் வசீரகப்படுகின்றான். ஆகவே அவனுடைய பௌதிக இறப்பின் வாழ்க்கை போராட்டத்தில் மாயா சக்தியானவள் பல்வேறு துன்பங்கள் அளிக்கிறார். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் மத்தலீலா 20.117.
இந்த ஸ்லோகத்திற்கான தன்னுடைய பொருளறைய ஸ்ரீல பிரபுபாத விளக்குகிறார். தான் கிருஷ்ணரின் ஒரு நித்திய சேவகன் என்றும் தன்னுடைய சொரூப நிலையை ஜீவன் மறக்கும் பொழுது அவன் உடனடியாக மாயாயான இந்த வெளிப்புற சக்தியின் பொறியில் சிக்க வைக்கப்படுகிறான். உயிர் வாழ் ஆதியால் கிருஷ்ணரின் ஒரு அம்சம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனவே அவன் கிருஷ்ணரின் உயர்ந்த சக்தியானான். அவன் மிக சிறிய அச்சிந்திய சக்தியினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளான். அந்த சக்தியானது உடலின் அச்சித்தியமான முறையில் செயல்படுகிறது. இருப்பினும் தன்னுடைய உண்மை நிலையை மறந்துள்ள அந்த உயிர்வாழி ஜடசக்தியின் நிறை பெற்றுள்ளான். உயிர்வாழி நடுத்தர சக்தி என்றும் அழைக்கப்படுகிறான். ஏனெனில் இயற்கையாகவே அவன் ஆன்மீகமானவன். ஆனால் மறதியின் காரணமாக அவன் ஜடசக்தியில் நிலை பெற்றுள்ளான். இருப்பினும் ஜடசக்தியில் வாழ்வதற்கோ ஆன்மீக சக்தியில் வாழ்வதற்கோ அவனுக்கு சக்தி சுதந்திரம் உள்ளது. இக்காரணத்தாலேயே அவன் நடுத்தர சக்தி தடாஸ்த சக்தி என்று அழைக்கப்படுகிறான். இடைப்பட்ட நிலையில் இருப்பதால் சில சமயங்கள் அவன் வெளிப்புற மாயா சக்தியினால் கவரப்படுகிறான். இதுவே அவனுடைய பௌதிக வாழ்க்கையில் துவக்கமாக அமைகின்றது. அவன் பௌதிக சக்தியின் நுழையும் போது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய காலங்களில் 3 நிலைகளும் உட்படுத்தப்படுகின்றான். கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகியவை ஜட உலகத்திற்கு மட்டுமே பொருத்தமானவை. அவை ஆன்மீக உலகத்தில் இருப்பதில்லை. உயிர் வாழி நித்தியமானவன். இந்த ஜட உலகில் படைப்பதற்கு முன்பில் இருந்தே அவன் உள்ளான். துரதிருஷ்டவசமாக அவன் கிருஷ்ணருடையான தன்னுடைய உறவினை மறந்துவிட்டான். உயிர் வாழியின் இந்த மரத நிலை இங்கு அநாதி என்று விளக்கப்படுகிறது. நினைவு கெட்டாத காலத்திலிருந்தே இந்த உயிர் வாழி இருந்தான் என்பது அது குறிக்கின்றது. கிருஷ்ணருடன் போட்டியிட்டு தானே அனுபவிக்க வேண்டும் என்று அவனது விருப்பத்தின் காரணமாகவே இந்த உயிர் வாழி பௌதிக இருப்பிற்கு வருகிறான் என்று ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வருது பாருங்க. மாய தாக்கத்தில் உள்ள ஒரு உயிர்வாழி பேய் பிசாசின் அல்லது ஒரு சூனியக்காரின் அலங்கரிக்கப்படுகிறான் போன்ற ஒரு நடந்து கொள்வான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். என்ன சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, இப்போ யாராவது 2 பேர் உங்ககிட்ட எழுத்தாப்புல நின்று பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, சண்டை போடுற மாதிரி, உங்களை திட்டுற மாதிரி, உங்களை ஏதோ ஒரு துன்புறுத்துற மாதிரி அவங்க பேசுறாங்கன்னா, அப்ப நாம என்ன செய்யணும் பாருங்க. அந்த இடத்துல இருந்து விலகி போகணும். அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்காம, அவங்க ரசோலியோ தமோலியோ இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு நாம அங்கிருந்து விலகி போகணும். இல்லைங்களா? சரிங்க தவறு நடந்துச்சுங்க அப்படின்னு அங்க நாம அங்க கொஞ்சம் தாழ்ந்து போயிட்டு நம்ம அங்கிருந்து விலகி போறதை நம்ம பார்க்கணும். இல்ல அவங்க நம்மள ஒரு ஏளனம் பண்றாங்க, நம்மள ஒரு மாதிரி இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம அவங்க எழுத்தாப்புல பேச ஆரம்பிச்சோம்னா அதே குணம் நம்ம கிட்ட வந்துடும். இல்லைங்களா? அதே குணம் நம்ம கிட்ட வந்துடும். அப்ப நாம அந்த குணத்துக்கு நம்ம போயிட்டோம்னா, அப்போ அவங்களுக்கு ஈக்குவலா நம்ம சண்டை போட ஆரம்பிச்சோம், பேச ஆரம்பிச்சோம்னா அப்போ பிரச்சனை பெருசா போகும். அப்போ நமக்கு வீழ்ச்சிதான் அடைகின்றதுதான் இந்த சாரந்தம். இதுதான் என்ன சொல்றாருன்னா, மாயின் தாக்கத்துல தான் இது. நம்மள டிகர் பண்றாங்க, எழுத்தாப்புல நின்று டிகர் பண்ணின்னு இருக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி கோவப்படுத்துறாங்க நம்மள. அந்த கோவத்துல நம்ம அதுக்கு உள்ளாகாம, அது உள்வாங்காம நம்ம வெளியே வந்துட்டோம்னா தன்மையில இருந்து வெளியே வந்துட்டோம். நம்ம விளிம்புல இருக்கும்போது கண்டிப்பாக 100% ஒருத்தர் நம்மளை கோவப்படுத்துற மாதிரி பேசினான்னா நம்ம எழுத்து பேசதான் செய்வோம். ஏன்னா இந்த விளிம்புல இருக்கும்போது. அதே பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சூழ்நிலையே நமக்கு உருவாகாது. அப்படி உருவானாலும் அதை காது கொடுத்து கேட்காம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு அங்கிருந்து வேலைக்கு வந்துடும். இல்லைங்களா? இதோட சாராம்சமே நம்ம அதுதான் பாத்தீங்கன்னா ஜெகநாத பண்டிதர் ரொம்ப அழகாக தன்னுடைய இதுல எழுதியிருக்கிறார். ரொம்ப அழகா விளக்கமா நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நமக்கு பகவான் சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட சுதந்திரம் பாருங்க. நம்ம பௌதிகத்துல இருக்கலாமா இல்ல ஆன்மீகத்துல போலாமா? இந்த இடப்பட்ட இருக்கிறதுலயும் இருக்கலாம். நீங்க எப்படி ஒன்னால பண்ணிக்கலான்றதுதான் பகவானுக்கு நம்ம சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். ஆனா உண்மையிலே வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, சுதந்திரம் என்றது உன்னுடைய பௌதிக தன்மை அப்படின்ற. உனக்கு அந்த சுதந்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பௌதிக தன்மை தான். சுதந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு நித்திய சேவகனாக இருக்கிறது தான் இந்த உயிர்வாழியோட சாராம்சமே அதுதான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நாம பௌதிகத்துல போறோம்னு வச்சுக்கலாம். அப்ப நம்ம சுதந்திரம் நினைச்சுருக்கிறோம். நம்ம சுதந்திரம் கிடைச்சிருக்கு, நம்ம எப்படி ஒன்னா செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அது பந்தப்பட்டுதான். அப்ப பகவானை விட்டு நம்ம விலக ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கும் பகவான் நமக்கு விளக்க அது நமக்கு அதுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. பண்ணுங்க, நீங்க அது உங்களுடைய சாய்ஸ் தான் கொடுக்குறாரு. ஏன்னா 1863 பகவானுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. 6வது அத்தியாயத்திலையும் பகவானுக்கு கொடுக்குறாரு. இதே மாதிரி 4ல 14வது அத்தியாயத்துல
அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேட்கிறான். பகவான் என்ன சொல்றார், இந்த இந்த கீதையை வந்து நான் வந்து சூரிய பகவானுக்கு கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி உபதேசம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றார். உடனே அர்ஜுனன் என்ன கேட்கிறான், கிருஷ்ணா நீயும் நானும் சமகாலத்துல பிறந்தவங்க தானே, நீ எப்படி நீ அவங்கள்ட்ட சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாரு. அந்த இடத்துல வந்து அனாதின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாரு. அனாதி அனாதின்னு சொன்னப்பட பாத்தீங்கன்னா, நாம வந்து எப்பவுமே நாம இந்த உயிர் வாழி இந்த பூலோகத்துல வாழ்ந்துதான் இருக்கிறோம். எப்படின்னா துன்பப்பட்டு, அதாவது பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துதான் இருக்கிறோம். அதாவது எப்போ இந்த உலகம் ஏற்படுத்தப்பட்டதோ உருவாக்கப்பட்டதோ அப்பவே நீ எல்லாம் வந்தாச்சு. நீ வந்துட்டு நானும் வந்துட்டு எல்லா ஜீவராசியும் வந்தாச்சு. இப்ப இந்த உலகம் அழியிற வரைக்குமே நாமும் எல்லாமே இருந்துதான் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதான் அனாதி. அனாதின்னா என்னன்னா, நம்ம முன்னாடி இருந்தோம், இப்பவும் இருக்கிறோம், இன்னமும் இருப்போம் அப்படின்னு சொல்ல வர. அப்ப அனாதின்ற வார்த்தையை ரொம்ப அழகாக இங்க மென்ஷன் பண்றாங்க இந்த இடத்துல. அதே பௌதிகத்துல இருக்கும்போது இறந்த காலமும் சரி, நிகழ்காலமும் சரி, எதிர்காலமும் சரி, ரெண்டுமே மூணுமே வந்து நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அது பௌதீகமான செயல் தான். நான் முன்னாடி இப்படி இருந்துட்டேன், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இப்படி போயிட்டேன் அப்படின்னு நினைச்சோம்னாவே அது பௌதிகத்துல நம்ம பந்தப்படுறோம்னு அர்த்தம். இப்ப நிகழ்காலத்துல நாம இப்படி எல்லாம் செயல்பட்டாதான் நம்ம எதிர்காலத்துல நல்ல மேன்மை அடைய முடியும் அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுவும் நம்மள பந்தப்படுத்துற செயல் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எதிர்காலத்துல நாம வந்து தீர்மானிக்கிறோம், இப்படி எல்லாம் இருக்கலாம், இப்படி எல்லாம் போகணும், இப்படி எல்லாம் பண்ணணும்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அதுவும் பந்தப்பட்ட வாழ்க்கை தான், அதுவும் பௌதிகத்தமான செயல் தான் அப்படின்றாரு. அதே வந்து பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த விளிம்புல இருக்காதீங்க. அதே வந்து பகவானுடைய உட்புற சக்தி, யோகமாய சக்தி மூலியமாக நீ இயங்கணும்னு நினைச்சீங்களா, எதிர்காலம்ன்றது இருக்குது இல்ல அப்படின்னு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டுங்க. நிகழ்காலம் தான் நமக்கு பிரசன்ட். இந்த இந்த இப்ப இந்த இந்த நிகழ்காலத்துல நம்ம பகவானுக்கு உயர்நிலை பக்தியா, நம்ம பகவானுக்கு அனநிய பக்தியை நம்ம கொடுத்தாவே போதும். எதிர்காலம் நம்ம கிட்ட இல்லைன்னு அந்த தன்மையில நம்ம இருக்கணும்ன்றதான் அது நம்ம வந்து அதுதான் வந்து பகவானுடைய உட்புற சக்தியோட சேவகனான செயல் அப்படின்றத இந்த பதம் நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இன்னும் பாருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் கொடுக்குறாங்க. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. இல்லை வேற யாருன்னா படிக்கிறீங்களா? இந்த பௌதிக உலகில் இருக்கும்போது உயிர்வாழி கட்டுண்டு விடுகிறான். ஆகவே இந்த பௌதக உலகில் உள்ள உயிர்வாழிகள் நித்திய பக்த நித்தியமாக பந்தப்பட்டவர்கள் என்று அறியப்படுகின்றனர். இந்த உயிர்வாழிகள் தங்கள் முகத்தை கிருஷ்ணரிடமிருந்து திருப்பிக் கொண்டு அவருக்கு சேவை செய்வதில் வெறுப்புடன் உள்ளனர். ஆகையால் அவர்கள் இந்த பௌதிக உலகில் துன்பப்படுகின்றனர். நித்தியபந்த கிருஷ்ணஹதே நித்திய பகிர்முகா நித்திய சம்சார புஞ்சே நரகாதி துஹகா. நித்திய புக்தர்கள் ஒருபுறம் இருக்க பகவானின் தொண்டிலிருந்து எப்போது விலகியுள்ள கட்டுண்ட ஆத்மாக்கள் மறுபுறம் உள்ளனர். அவர்கள் அந்த ஜட உலகில் நித்தியமாக பந்தப்பட்டு வாழ்கின்றனர். நரக சூழ்நிலை வழங்கப்படும் வெவ்வேறு உடல்கள் ஏற்ப அவர்கள் பௌதிக துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 22.12. ஜேஹி தோஷ மாயா பிசாச்சி தண்ட கரே தாரி ஆத்தியாத்மிக காதி தவாத்திரிய தாரே ஜாரி அமாரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த இடத்துல கொடுத்திருக்க விஷயம் பாருங்க. நாம என்னைக்கு பகவான் வந்து அந்த சராசரங்களை படைச்சாரோ, இந்த உயிர்வாழிகள்லாம் உருவாக்கப்பட்டதோ, இந்த 4 லட்சம் மனித பிறவி இல்லைங்களா, மொத்தம் 84 லட்சம் மனித உயிர்வாழியை பகவான் அந்த சராசரங்களை படைச்சிருக்காரு. 84 லட்சம் உயிர்வாழி. இந்த 4 லட்சம் உயிர்வாழி மனிதனாக நமக்கு எல்லாம் மனுஷ பிறவியா படைக்கப்பட்டிருக்கு. இந்த 4 லட்சம் உயிர்வாழியை நாமும் அதாவது பாத்தீங்கன்னா பகுத்து பார்க்கிற ஞானத்தை நம்ம கொடுத்துருக்கிறார் இல்லைங்களா. இந்த விலங்குக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அது மற்றவங்களை அடிச்சு சாப்பிடும், நம்ம மனுஷனையும் அடிச்சு சாப்பிடும், எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிடும். ஏன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதோட தன்மை அதுதான். அதுங்களுக்கு பாவமோ புண்ணியமோ அது கிடையாது. ஆனா நமக்கு மாத்திரம் தான் இந்த 4 லட்சம் மனித பிறவிகள் மாத்திரம் தான் பாவம் புண்ணியம் பகுத்து பார்க்கிற ஞானம் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனா எந்த விலங்குகளுக்குமே அந்த இது தன்மையே கிடையாது. அது நம்ம ஒரு கொசுவை நாம அடிச்சோம்னா நமக்கு தான் பாவம். அதே ஒரு கொசு நம்மளை கடிச்சாலோ, ஒரு சிங்கம் நம்மளை கடிச்சாலோ, ஒரு யானை நம்மளை போட்டு மிதிச்சாலோ அது பாவமே கிடையாது. அதோட தன்மை அதுதான். அது பகுத்து பார்க்கிற ஞானம் கிடையாது. ஆனா அதுவும் ஒரு உயிர்வாழி தான், அதுக்குள்ள தன்மை அதுதான். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுதந்திரம் கொடுத்திருக்காரு பகவான். அப்ப நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு பாருங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் பாருங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்போ உயிர்வாழி உருவாக்கப்பட்டதோ, இந்த மனித பிறவி உருவாக்கப்பட்டதோ அப்பவே நாம வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாதான் நாம இருக்கிறோம். கட்டுண்ட ஆத்மாதான், பகவானுக்கு நாம கீழ்ப்படிந்து தான் இருக்கணும். அதுதான் நம்மளுடைய உயிர்வாழியோட தன்மையே அப்படின்னு பகவான் வந்து வேதங்கள் மூலியமாக சொல்லப்படுறார். அப்ப நாம என்ன நினைக்கிறோம் பாருங்க, நம்ம கட்டுண்ட ஆத்மான்றதை மறந்துட்டு பகவானுடைய நிலையிலிருந்து நம்ம வெளியே வரோம். வெளியே வந்து நம்ம சுதந்திரம் என்ற பேர்ல
நம்ம நிறைய விஷயங்கள் செய்யறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா நம்ம அந்த தன்மையே கிடையாது. நாம எல்லாமே பகவானுடைய கட்டுண்ட ஆத்மா தான். பகவானுக்கு அடிபணிஞ்சுதான் நாமும் நித்திய சேவனாக தான் நம்ம செயல்படணும்ன்றது திரும்ப திரும்ப இந்த இடத்துல சொல்றாங்க. அது அந்த தன்மையில இருந்து நம்ம வெளியே வந்துட்டானாமே கண்டிப்பாக நம்ம பௌதிகத்துல பந்தப்படுறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த கடைசியில வந்து சைத்தன்ய சராமரில பாத்தீங்கன்னா மத்திய லீலால 22.12 அதாவது 22 அத்தியாயத்துல 11வது ஸ்லோகம் என்ன சொல்றோம்னா, இக்கட்டுண்ட ஆத்மா பகவான் கிருஷ்ணர் உணர்வுக்கு எதிராக இருப்பதால் மாயை அதாவது பகரங்க சக்தி எனப்படும் பிசாசினால் அவன் தண்டிக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? இப்ப நம்ம 14 விதமான மாயை படிச்சோம். 4வது அத்தியாயத்துல விரிவா நம்ம படிச்சோம். முதல்ல நம்ம வந்து பகவானுடைய சொரூப சக்தி, அதாவது எப்படி அந்த சக்தியில எப்படி இந்த மாயை இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த முதல் அத்தியாயத்திலிருந்து 7வது அத்தியாயம் வரைக்கும் இல்லைங்களா? அதுல 4வது அத்தியாயத்துல என்ன சொல்றாங்க? 14 விதமான மாயத்தன்மையை எப்படி நம்ம விலக்கி கொடுத்தாரு இல்லைங்களா? மாயைன்றது எல்லாவதும் அதுவும் பகவானுடைய சக்தி தான். அது நம்மள வந்து பரிசித்து பாக்குது அந்த சக்தி நம்மள வந்து. அப்போ அது வந்து பராசக்தின்னு சொல்லப்படுது. பராசக்தின்ற போது பாத்தீங்கன்னா நம்மளை பரிசித்து பாக்குது. அந்த பராசக்தியிலிருந்து நம்ம எப்படி விலகணும்ன்றது தான் இந்த மாயத்தன்மையில இருந்து எப்படி விலகணும்ன்றது ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. ஆனா அதே வந்து பராசக்தி நம்மளை தண்டிக்கப்படுறாங்க, நம்மளை தண்டிக்கிறாங்க. அது எப்படி தண்டிக்கிறாங்கன்றத இங்க சைத்தன்ய சராமத்துல கொடுத்திருக்காங்க. அதையும் படிப்போம். அப்படியே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. இக்கட்டுண்ட ஆத்மா பகவான் கிருஷ்ணரின் உணர்வுக்கு இக்கட்டுண்ட எதிராக ஆத்மா கிருஷ்ண உணர்வுக்கு எதிராக இருப்பதால் மாயை பகிரங்க சக்தி எனப்படும் பிசாசினால் அவனை தண்டிக்கப்படுகின்றன. இவ்வாறாக உடல் மற்றும் மனதினால் வரும் துன்பங்கள் மற்ற உயிர் வாழிகளின் விரோதமான நடத்தையினால் உண்டாகும் துன்பங்கள் மற்றும் தேவர்களினால் வரக்கூடிய இயற்கையின் தொந்தரவுகள் ஆகிய 3 வகையான துன்பங்களால் அவன் துன்புறுகிறான். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 22.13 கிருஷ்ண நித்யதாச ஜீவ தாக புலிகேல ஏஹிதோ மேஷ மாயா தார கலாய பாண்டில. தான் கிருஷ்ண நித்திய சேவகன் என்பதை ஜீவன் மறந்துள்ள காரணத்தினால் அவன் மாயையின் சங்கிலியினால் கழுத்தை சுற்றி கட்டுப்பட்டுள்ளான். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 22.24 இந்த துரதிருஷ்டசாலியான புத்தியில் தாழ்ந்த உயிர்வாழிகளின் மீது மாயா ஒரு பொய்யான தோற்றத்தை உண்டாகுகிறார். தாங்கள் இந்த பௌதிக உலகின் அனுபவிப்பவர்கள் என்று தவறாக புரிந்து கொண்டு இந்த பௌதிக உலகம் தங்களை சார்ந்தது என்று இந்த உயிர்வாழிகள் எண்ணுகின்றனர். அவர்களுக்கு பகுதிக்கு அவர்களே எஜமானர்கள் என்று அவர்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை நிலையே அவர்கள் மாயையின் சேவர்களாக மாறிவிட்டனர். ஸ்ரீல விந்தாவன தாச தாக்கூர் தன்னுடைய சைத்தன்ய பாகவத்தில் ஆதிகாண்டம் 13.130 கூறுவது போல் அமியாங்கர பாத பத்மே நிரந்தர தாசி சம்மூக ஹைதே ஆப்பனாரோ லஜ்ஜாவாசி. நான் மாயா சக்தி அவனோட கிருஷ்ணருடைய தாமரை திருவடிகளின் பணிப்பெண் அவர் முன்பாக தோன்றுவதற்கு நான் சங்கடப்படுகின்றேன். சைத்தன்ய பாகவத்தின் அடுத்த ஸ்லோகத்திற்கான ஆதி காண்டம் 13.131 தன்னுடைய பொருளுரையை ஸ்ரீலை பக்தி சிந்தாத சரஸ்வதி பின்வரும் ஸ்ரீமத் பாகவதம் 2.5.13 ஸ்லோகத்தை மேற்கொள்ள காட்டுகிறார். விலஞ்சமானயா எஸ்ய சாத்தூத்தம் ஈஷம் பதே முயா விமோகித விகத்தந்தே மாமாஹம் இது துர்தயா. தன்னுடைய நிலையை கருதி வெட்கம் கொண்டு பகவானின் இந்த மாயா சக்தியானவள் தனது முக்கியத்துவத்தை விரும்ப மாட்டாள். ஆனால் அவளால் குழம்பி அடைந்திருப்பவர்கள் இது நான், இது என்னுடையது என்று எண்ணங்களில் மூழ்கி எப்பொழுதும் அபத்தமான விஷயங்களை பேசுவார்கள். இந்த ஸ்லோகத்திற்குள்ள வேறொரு மொழிபெயர்ப்பு இருள் என்று எவ்வாறு சூரிய ஒளியின் புண்டரிக வித்யாநிதி தாஸ் என்பதால் வெளிப்பட்ட சைத்தன்ய பாகவதம் என்னும் நூலிலிருந்து இப்பகுதி எடுக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்படியே இது கண்டினியூ பண்ண முடியுமா பாருங்க. முன்பே இருக்க வெட்கப்படுமோ அதுபோல கிருஷ்ணரின் விழுப்புர சக்தியான மாயா எப்போதும் கிருஷ்ணருக்கு முன்பாக நிற்க வெட்கப்படுவார். இருப்பினும் இந்த மாயா புத்திசாலி மற்ற துரதிருஷ்டசாலியான மக்களை மயக்கமுற செய்கிறார். இவ்வாறாக அவர்கள் இந்த பௌதிக உலகம் தங்களுடையது, தாங்கள் அதன் அனுபவிப்பாளவர்கள் என்று கூறி மாத்தட்டுவார்கள். ஸ்ரீமத் பாகவத்தின் இதற்கு முத்திய ஸ்லோகம் 2.5.12 மாயாவுடையான பகவானின் உறவியும் அவருடைய வெல்ல முடியாத நிலையிலும் குறிப்பதால் பரமபுருஷரும் மாயையின் கட்டுப்பாட்டில் இருப்பது போன்று தோன்றுகிறது. இந்த 2.5.13வது ஸ்லோகத்தின் மூலம் இந்த சந்தேகம் நிவர்த்தி செய்யப்படுகின்றது. என்னுடைய வஞ்சிக்கும் தன்மையும் ஏமாற்று மனோபாவமும் பரமபுருஷர் பகவானுக்கு நன்கு தெரியும் என்று நினைத்து கொண்டு மாயா பகவானின் முன்பாக நிற்பதற்கு வெட்கப்படுவதுடன்
அவனுடைய தைரியத்தை அவளால் வெளிப்படுத்த இயலவில்லை. ஆனால் அம்மாதிரி மாயினால் மதிமயக்கப்பட்ட அறியாமையானால் குழப்பம் அடையும் நான் என்னது என்று நினைத்து கர்வம் கொள்கிறோம். இந்த பிரபஞ்சத்தை படைத்தது யார் என்று இதற்கு முந்தைய 2.5.12 ஸ்லோகத்தின் கேள்விக்கும் இந்த ஸ்லோகம் பதில் அளிக்கின்றது. ஸ்ரீதர சுவாமி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. இப்ப நாம இத சைதன்ய சராமரில ஆதி லீலாவும் சரி மத்தி லீலாலையும் நம்ம நிறைய விளக்கங்கள் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆதி காண்டத்திலையும் பாத்தீங்கன்னா 13.130 அதாவது 11 அத்தியாயம் 130 ஸ்லோகத்திலையும் நாம விளக்கம் கொடுத்தாங்க. அது என்ன சொல்றாங்க பாருங்க, நான் மாய சக்தி அவருடைய அதாவது கிருஷ்ணனுடைய தாமர திருவடிகளை பணிப்பேன், அவர் முன்பாக தோன்றுவதற்கு நான் சங்கடப்படுகிறேன் அப்படின்னு. இது மாயத்தன்மையில உள்ள மாயாகுதியோட செயல்பாடாக இது நம்ம கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்க இந்த 2வது காண்டத்துல 5வது அத்தியாயம் 12, 13, 14, 15 ஸ்ரீமத் பாகவத்திலையும் இந்த மாயத்தன்மையை பத்தி ரொம்ப அழகாக விளக்கப்பட்டிருக்கிறாங்க இல்லைங்களா. அதாவது நாம எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், எப்படி நாம அந்த எந்த சக்தியில் நாம இயங்கணும் அப்படின்றதும் ரொம்ப அழகாக நமக்கு எல்லா விதமான புராணங்களையும் நாம படிச்சுட்டு வரோம். ஹரே கிருஷ்ணா. வேற யாருன்னா படிக்கிறீங்களா? கொஞ்சம் மாதாஜிக்கு ரெஸ்ட் கொடுப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எங்க இருந்து சொல்ல பிரபுஜி? அவருடைய காரணமாக அறவே குற்றங்களற்றவரும் முழு தெய்வீக குணங்களை தம்மிடத்தை கொண்டுள்ளவருமான பரமபுருஷ பகவானின் பார்வைக்கு முன்னால் நிற்பதை சங்கடமாக கருதும் மாயையினால் மதிமயக்கப்பட்டு நான் மற்றும் எனது என்ற எண்ணத்துடன் நம்மை நாமே புகழ்ந்து கொள்கிறோம். கர்ம சந்தர்ப்ப இந்த ஸ்லோகத்தில் வரும் விலஜ்ஜமானயா என்ற வார்த்தை உயிர்வாளிகளை மதிமயங்க செய்யும் மாயையின் செயல் பகவானுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை என்பதை குறிக்கிறது. மாயாதேவி இதனை அறிந்திருந்த போதிலும் கிருஷ்ணரை வெறுக்கும் நபர்கள் கிருஷ்ணருடன் சம்பந்தப்படாத பொருட்களிலேயே எப்போதும் மூழ்கி இருப்பதன் காரணமாக பயத்திற்கு ஆளாகின்றனர் என்ற கொள்கைக்கேற்ப கிருஷ்ணர் மீதான உயிர்வாளிகளின் வெறுப்பையும் அவரை பற்றிய போதிய அறிவின்மையும் நினைவு கெட்டாத காலம் தொட்டு மாயையினால் சகித்து கொள்ள முடியவில்லை. அவள் இவ்வாறாக உயிர்வாளிகளின் உண்மையான அடையாளத்தை மறைத்து அவர்களை அவற்றின் இயற்கைக்கு எதிரான ஒரு நிலையில் வைக்கிறார். தத்துவ சந்தர்ப்ப அனுச்சேத 32. பரமபுருஷ பகவானுடனான தங்களின் உறவு முறையை புரிந்து கொள்ளாமல் மரியாதையை அளிப்பவர்கள் மரியாதையை ஏற்றுக்கொள்பவர்கள் ஆகிய இந்த இரு வகையினருமே பகவானின் பின்புறம் நிற்கும் மாயையினால் மயக்கப்படுவதற்குரியவர்களே. இதுவே மாத்துங்க பிரபுஜி. இந்த ஸ்லோகத்தில் விளக்கப்படுகிறது. விலஜ்ஜமானா அல்லது என்னுடைய வஞ்சிக்கும் குணம் பகவானுக்கு தெரியும் என்ற வார்த்தையை பற்றி கூற வேண்டுமானால் வஞ்சிக்கும் மனைவியை போன்று மாயா பகவானின் முன்பாக நிற்க வெட்கப்படுகிறாள். வேறு விதமாக கூறினால் அவள் பகவான் பின்னால் நிற்கிறாள். மாயையினால் மதிமயக்கப்பட்டு இந்த உயிர்வாளிகள் நான் எனது என்ற வகையில் பெருமையாக நினைக்கின்றனர். பகவான் மீதான வெறுப்பு என்பது இங்கே பகவானின் பின்புறம் என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஒருவன் பகவான் மீது வெறுப்புற்றால் அவன் மாயையின் தாக்கத்திற்குட்படுகிறான். ஆனால் அவன் பகவான் மீது நாட்டம் கொண்டால் மாயையின் தாக்கத்தை காண முடியாது. சரார்த்த தர்ஷினி. எல்லா உயிர்வாளிகளுமே ஸ்வரூப நிலையில் நித்தியமாக கிருஷ்ணரின் சேவகர்களே. இதுவே அவர்களின் உண்மையான அடையாளம். நல்ல நிலையில் அவர்கள் கிருஷ்ணரின் சேவகனாக இருக்க பெருமை கொள்வார்கள். ஆனால் இந்த பௌதீக உலகில் யாரொருவரும்
மற்றவர்களின் சேவகனாக இருக்க விரும்புவதில்லை. அனைவருமே மற்றவர்களின் எஜமானராகவே மாற விரும்புகின்றனர். ஜீவேர ஸ்வபாவ கிருஷ்ண தாச அபிமான தேகே ஆத்மஞான ஆச்சாதித தேயி ஞான. ஒவ்வொரு ஜீவனின் உண்மையான சுபாவம் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்னும் அபிமானம் ஆகும். ஆனால் மாயையினால் பாதிக்கப்பட்டு அவன் தன்னை உடலாக கருதுவதால் அவனது உண்மையான உணர்வு மறைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 24வது அத்தியாயம் 201வது ஸ்லோகம். ஸ்ரீமத் பாகவதத்தின் 5வது காண்டம் 14வது அத்தியாயம் 1வது ஸ்லோகத்தில் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இந்த பௌதீக இருப்பினை மிக அருமையான முறையில் ஒரு காட்டிற்கு ஒப்பாக கூறியுள்ளார். பரிஷித் மகாராஜர் பௌதீக வனம் என்பதற்கான நேரடியான பொருளை சுகதேவ கோஸ்வாமியிடம் வேள்வியாக எழுப்பிய போது சுகதேவ கோஸ்வாமி பின்வருமாறு பதிலளிக்கிறார். எனதருமை அரசே, வாணிபம் செய்யும் சமூகத்தைச் சேர்ந்த வணிகன் பணம் சம்பாதிப்பதிலேயே எப்போதும் ஆர்வமாக இருப்பான். சில வேளைகளில் மரம் மற்றும் கல் போன்ற சில மலிவான பொருட்களை சேகரிப்பதற்காக அவன் வனத்திற்கு செல்வான். அந்த பொருட்களை நகரத்தில் அவன் அதிக விலைக்கு விற்பான். அதே போல இக்கட்டுண்ட ஆத்மா பேராசையின் காரணமாக சில பௌதீக லாபங்களுக்காக இந்த பௌதீக உலகிற்கு வருகின்றான். படிப்படியாக அவன் இந்த பௌதீக உலகம் என்ற வனத்தின் உட்பகுதிக்கு திரும்பி வரும் வழி தெரியாமல் நுழைந்து விடுவான். பௌதீக உலகில் நுழைந்தவுடன் இந்த தூய ஆத்மாவானவன் பகவான் விஷ்ணுவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் வெளிப்புற சக்தியினால் உண்டாக்கப்படும் பௌதீக சூழ்நிலையினால் கட்டுண்டு விடுகிறான். இவ்வாறாக இந்த உயிர்வாளி தைவி மாயா எனப்படும் வெளிப்புற சக்தியின் கட்டுப்பாட்டிற்கு வருகிறான். தனித்து வாழ்வதுடன் இந்த வனத்தில் அவன் பிரமிப்படைந்து பகவானின் சேவையில் எப்போதும் ஈடுபட்டிருக்கும் பக்தர்களின் சங்கத்தை பெற முடியாமல் இருக்கிறான். உடல் சம்பந்தப்பட்ட எண்ணத்தில் வந்தவுடனேயே பௌதீக சக்தியின் தாக்குதலினாலும் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய பௌதீக இயற்கையின் முக்குணங்களினாலும் தூண்டப்பட்டு அவன் ஒன்று மாற்றி ஒன்றாக வெவ்வேறு உடல்களை பெறுகிறான். இவ்வாறாக இக்கட்டுண்ட ஆத்மாவானவன் சில சமயங்களில் ஸ்வர்கலோகங்களுக்கும், சில சமயங்களில் பூலோகங்களுக்கும், சில சமயங்களில் கீழே உள்ள லோகங்களுக்கும் கீழ்நிலையில் உள்ள உயிர்வாளிகளினுள்ளும் செல்கிறான். இவ்வாறாக வெவ்வேறு உடல்களில் பயணிப்பதன் காரணமாக அவன் தொடர்ந்து துன்பப்படுகிறான். இத்துன்பங்களும் வலிகளும் சில சமயம் கலந்து வரும். சில சமயங்களில் அவை மிகவும் கடுமையாகவும் மற்றும் சில சமயங்களில் அவ்வாறின்றியும் இருக்கும். இக்கட்டுண்ட ஆத்மாவின் மன யூகத்தின் காரணமாக இம்மாதிரி உடல்களில் வாழும் சூழ்நிலை அடையப்படுகிறது. அவன் தன்னுடைய மனது மற்றும் 5 புலன்களையும் அறிவை பெறுவதற்காக பயன்படுத்துகிறான். இவையே வெவ்வேறு உடல்களையும் வெவ்வேறு சூழல்களையும் கொண்டு வருகின்றது. பகவானின் புறசக்தியான மாயையின் கட்டுப்பாட்டிற்குட்பட்டு தன்னுடைய புலன்களை பயன்படுத்தி இந்த உயிர்வாளியானவன் பௌதீக இருப்பின் பரிதாபகரமான சூழலில் துன்பப்படுகிறான். அவன் உண்மையில் இதிலிருந்து விடுபட்டு வழியை தேடுகிறான். பெருங்கஷ்டத்திற்கு பிறகு அவன் துன்பத்தில் இருந்து விடுபட்டாலும் பொதுவாக அவன் குழப்பமடைகிறான். இவ்வாறாக வாழ்க்கை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் அவனால் பகவான் விஷ்ணுவின் தாமரை திருவடிகளுக்கு அன்பு கலந்த சேவையில் ஈடுபட்டிருக்கும் தேனீகளைப் போன்ற
பெரிய தூய பக்தர்களின் பாதுகாப்பை பெற இயலாது. உண்மையாக பார்த்தோமானால் எல்லா உயிர்வாளிகளுமே பௌதீக துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவர்களே. அவர்கள் பராபிரகிருதி என்று அறியப்படுகின்றனர், அதாவது பகவானின் உயர்நிலை சக்தி. அதனால் இந்த உயிர்வாளிகள் மாயையினால் கட்டுப்படுத்தப்படுபவர்களோ அல்லது பௌதீக இயற்கையின் முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்படுபவர்களோ அல்லர். ஆனால் பகவானின் வெளிப்புற சக்தியின் தாக்கத்தின் காரணமாக தாங்கள் பௌதீக இயற்கையின் உற்பத்தி பொருட்கள் என்று அவர்கள் கருதுகின்றனர். இக்காரணத்திற்காக அவர்கள் அந்த அளவு துன்பத்திற்காட்படுகின்றனர். யயா சம்மோஹிதோ ஜீவ ஆத்மானம் திரிகுணாத்மகம் பரோபி மனுதே நர்த்தம் தத் கிருதம் சாபிபத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஸ்ரீமத் பாகவத்துல 5வது காண்டத்துல 14 அத்தியாயத்துல 1வது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க பாருங்க. இதுல ஸ்ரீல சுக கோசாமி என்ன சொல்றாரு, இந்த பௌதிக இறப்பின் மிக அருமையான முறையில் அதாவது காட்டிற்கு ஒப்பாக கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்ல போறாரு. அதாவது பரிசுத்த மகாராஜா பௌதீகமான மனம் என்பதற்கான நேரடியான பொருளை சுககோசாமி கேள்வியில் எழுப்புவது சுககோசாமி பின்வருமாறு விளக்குகிறார். இப்போ ஒரு காட்டுல மரம் இருக்கு, செடி இருக்கு, கொடி இருக்கு, அதே மாதிரி கல் இருக்கு, இதெல்லாம் கொண்டு இவன் என்ன பண்றாங்க, யாரு வியாபாரம் பார்க்கறவங்க அதை கொண்டு காசாக்குறாங்க. இயற்கையை கொண்டு அதை காசாக்குறாங்க. இயற்கைன்றது எல்லாருமே அனுபவிக்க வேண்டிய பொருள் தான் அது. ஆனா நாம அது வியாபார தன்மையில கொண்டு வரும்போது அது பௌதிகமா தன்மை தான் போதுன்றது இது விளக்கமா கொடுக்குறாங்க இல்லைங்களா. இப்ப அது இன்னொரு விளக்கம் படிக்கலாம், இன்னொரு விளக்கம் சொல்லலாம் பாத்தீங்களா. இது ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். மூடான்ற தன்மையில கொடுக்கிறார். மூடா தன்மைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கழுதை இருக்கு. ஒரு கழுதை என்ன பண்ணுதுன்னா, அது ஒரு விலங்கு. அந்த விலங்கு அவனுடைய எஜமானன், அந்த கழுதை வளர்க்கிறவர், அவர் ஒரு கட்டு புல்லு கொடுக்குறார் அந்த கழுதைக்கு. அந்த கழுதை என்ன பண்ணும், அந்த ஒரு கட்டு புல்லுக்காக அது ரொம்ப அவர் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அவர் உடம்புல மேல கல்லை வச்சாலும் சரி, மண்ணை வச்சாலும் சரி, பொறி மூட்டை வச்சாலும் சரி, பஞ்சு மூட்டை வச்சாலும் சரி, அதை தன்னுடைய வேலையை செஞ்சுட்டே இருக்கும். அது எதுக்காக செய்யுது, அந்த ஒரு கட்டு புல்லுக்காக அது செஞ்சுட்டு இருக்கு இல்லைங்களா. எஜமான் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கு. அப்போ அதே அந்த கழுதை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டுதுன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன ஆகும்னா, அது என்ன பண்ணும், அந்த ஓனரை விட்டு அந்த முதலாளியை விட்டு வெளியே வந்துருச்சு. என்ன பார்த்தீங்கன்னா, எங்க பார்த்தாலுமே அதுக்கு தேவையான பொருள்கள் கிடைக்குது. புல்லு எங்க பார்த்தாலும் கிடைக்கும் இல்லைங்களா, எல்லா இடத்துலயும் கிடைக்கும். ஏன்னா அது அறியாமல் இருக்கனால்தான் அந்த மூடான்றத அந்த விளக்கமா நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரிதான் இந்த இயற்கைன்றது எல்லாரும் அனுபவிக்க வேண்டியதுதான். எல்லாருக்கும் உள்ள சமமான ஒரு அனுபவிக்க தன்மை தான். ஆனா நாம என்ன பண்றோம் பாருங்க, இத இந்த இயற்கையை அனுபவிக்கிறது மாத்திரம் இல்லாம இதை பற்றற்ற தன்மையா அனுபவிக்கும் போதுதான் பகவானுக்கும் நம்ம நித்திய சேவனாக நாம மாறுறோம். ஆனா அந்த அறியாமை நாம் தெரியாம தான் நாம என்ன பண்ணுகிறோம், இதே மாயத்திலேயே நாம கட்டுண்டு இதிலே நாம டிராவல் பண்ணிட்டே இருக்கோம். திரும்ப என்ன பண்றோம், இந்த பௌதிகத்துல இருந்துகிட்டு அடுத்த பிறவி நம்ம என்ன கிடைக்கும், நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கு ஏத்த உடல் கிடைக்க போகுது. இப்ப நம்ம பாவம் புண்ணியம் சமமாக பண்ணோம்னா இதே உடல் கிடைக்கும். இதே உடல் கிடைச்சவங்க தெரியுது சம்சார கடல் தான். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4 விதமான சக்கரத்துல இந்த சம்சார கடல் தான். இந்த துன்ப கடல்ல நாம திரும்பவும் உள்ள மாட்டிக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இதுதான் நாம சத்துவகுணமா, ரசோகுணமா, தமோ குணமா நாம தீர்மானிக்கிறோம். ஆனா நாம தீர்மானிக்கிறது என்ன பண்றோம், நம்ம செயல் மூலியமா தீர்மானிக்குது. நாம தீர்மானிக்க நம்ம செயல் மூலியமா தீர்மானிக்கணும். அந்த செயலை பகவானுக்கு சேவையா செய்யும் போது இந்த தன்மையே வராது. இந்த சத்துவ குணமா, ரசோகுணமா, தமோ குணமா வராது. சுத்த சத்துவத்துல நம்ம டிராவல் ஆகும்போது பகவானுடைய உணர்வோட செயல்படுறதுதான் சுத்த சத்துவம். அந்த சத்துவத்துல செயல்படும் போது இந்த எந்த தன்மையும் இந்த மாயத்தன்மையிலிருந்து நமக்கு ரொம்ப அழகாக விடுது. இதுதான் பராசக்தின்னு ஒண்ணு சொல்லப்படுற, பராபிரகதி அப்படின்னு சொல்ல. பராபிரகதினா பராசக்தின்னு சொல்றது. இந்த மாய சக்தின்னு சொல்லப்படுவாங்க. இது என்ன சொல்றது, உண்மையாகவே அதை பார்த்தோம்னா எல்லா உயிர்களையும் பௌதிக துன்பங்களை அப்பாற்பட்டவர்களாக அவர்கள் பராபிரகதி என்று அறியப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரகிருதின்னு சொல்லப்படுறது என்னது, இந்த பௌதீகம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பௌதிகத்துல அதிகமா ஆக போதுதான் இந்த பராசக்தி மூலியமாக
நாம பௌதிகத்துல ரொம்ப அதிகமாக நம்ம உள்வாங்குறோம் அப்படின்றத நாம இந்த ஸ்லோகம் மூலியமா நமக்கு சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பௌதீக இயற்கையின் முக்குணங்கள் தாக்கத்திற்கு அப்பாற்பட்டவரனும் வெளிப்புற சக்தியின் தாக்கத்தின் காரணமாக இந்த உயிர் வாழி தான் அது பௌதீக உற்பத்தியின் பொருள் என்று தவறாக எண்ணிக்கொண்டு பௌதிக துன்பங்களின் வடிவில் வரும் விளைவுகளில் பாதிக்கப்படுகிறான். இது ஸ்ரீமத் பாகவத்துல 1வது காண்டத்துல 7வது அத்தியாயத்துல ரொம்ப அழகாக 5வது பதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. நாம பாத்தீங்கன்னா தான் என்ற அகந்தை வந்தாவே நாம பௌதிகத்துல போயிடும். அப்ப நாம பாத்தீங்கன்னா அது நாம நினைக்கல, அது நாம செய்யல, நம்ம அந்த கையில் நாம செய்ய வைக்கிற சூழ்நிலை யாரு உருவாக்குறா? அந்த குணமாய ஜீவமாயா, அந்த மாயதான் மகாமாய சக்தி மூலியமாக நாம அது இயக்கப்படுறோம். ஆனா அதுக்கு சூத்திரதாரியார்னு நாம தான். நாம முதல்ல அது ஆரம்பிச்சு வைக்கிறோம். ஆனா அதுக்கப்புறம் அது எல்லாமே கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே அந்த யோகமாயா யோகமாயால மகாமாயா சக்தி மூலியமாக நாம அதை செயல்பட ஆரம்பிச்சிடுறோம். பேய் பிசாசு எப்படி நாம கூட எப்படி உறவாடுதோ அது மாதிரி நாம அந்த பௌதிகத்துல பந்தப்படணும். ஸ்ரீமத் பாகவத்திலையும் ரொம்ப 1வது காண்டத்திலையும் 7வது அத்தியாயத்திலையும் 5வது பதத்திலையும் வெளிவா கொடுக்குறாங்க. அது அந்த ஸ்லோகத்தோட சாரம்சத்தை சில பிரபுபாத விளக்கி கொடுக்குறார் பாருங்க. பௌதிகத்தில் முழுகி உள்ள உயிர்வாழிகளின் துன்பத்திற்கான மூல காரணம் இதிலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரம் மற்றும் அடையப்பட வேண்டிய பூர்ணத்துவம் ஆகிய அனைத்தும் இப்பதத்தில் குறிப்பிடப்படுகின்றன. இந்த உயிர்வாழியானவன் தன்னுடைய சொரூப நிலையில் பௌதீக உடலில் சிறையிடப்பட்ட வேண்டியவன் அல்ல. ஆனால் அவன் தற்பொழுது பகவானின் வெளிப்புற சக்தியில் பகரங்க சக்தியினால் சிறைப்பட்டிருப்பதால் தான் பௌதிகவாதின் என்று ஒரு விளைபொருள் என்று கருதுகிறான். இந்த துன்பகரமான தொடர்பின் காரணமாக இத்தூய ஆன்மீக ஆத்மா பௌதீக இயற்கையின் குணங்களின் கீழ் பௌதீக துன்பங்களுக்கு அனுபவிக்கிறான். இந்த உயிர்வாழி தன்னை பௌதிகத்தின் ஒரு உற்பத்தி பொருள் என்று தவறாக புரிந்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நாம ஒரு ஆரம்பிக்க வைக்கிறதா நம்ம வேலையா இருக்கும். ஒரு எண்ணமோ நம்ம செயலோ ஏதோ ஒரு செயல நம்ம செயல்படும் போதுதான் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா எல்லா விஷயமே அந்த மகாமாய சக்தி மூலியமாக நாம இயக்கப்படுறோம். அது மட்டும் புரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம இயக்கப்படுறோன்ற போது நம்ம சீக்கிரமா வெளியே வந்துருவோம் இல்லைங்களா? அது கடினமான செயல் தான். அது கொஞ்சம் கடினமான செயல் தான். அதை புரிகிற தன்மை வரும்போதுதான் நம்ம பகவானை நினைக்கும் போதுதான் அந்த தன்மை நம்ம புரிய வரும். இல்லைன்னா நம்ம எப்படி இருப்போம்? அப்படிதான் இருப்போம். அதுதான் பகவான் 6வது அத்தியாயத்துல அர்ஜுனோட விளக்க கொடுக்குறாரு. 33ல கேட்கிறான், டாக்டர் கூட குடியில அடைச்சிருவேன், ஆனா என்னால மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்னு கேட்கிறான். அது 33, 34 என்ன சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு. அது கொஞ்சம் கடினமான செயல் தான். ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு நீ அதை நெறிமுறையோட ஒழுங்குபடுத்தி அது செய்ய ஆரம்பிச்சேன்னா போதும், கண்டிப்பாக அது எல்லாம் சாத்தியப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாம பாத்தீங்கன்னா இது கடினமான செயல் தான். பௌதிகத்துல போயிட்டா கொஞ்சம் நாமும் அதுல இருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கடினம் தான். அதையே பற்றற்ற தன்மையா நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம்னா நம்ம கண்டிப்பாக அது நமக்கு ஒரு ஆத்மா சுத்த சத்துவத்துக்கு நம்ம டிராவல் ஆகிறதுக்குள்ள வழியே நமக்கு அது நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி இந்த தூய ஆன்மீக ஆத்மா பௌதீக இயற்கை குணங்கள் கீழ் பௌதீக துன்பங்களை அனுபவிக்கிறான். இந்த உயிர்வாழி தன்னை பௌதிகத்தின் ஒரு உற்பத்தி பொருள் என்று தவறாக புரிந்து கொள்கிறான். தற்பொழுது பௌதீக சூழ்நிலை கீழ் அவன் கொண்டுள்ள முறைகேடான எண்ணம், உணர்வு மற்றும் விருப்பம் ஆகியவை அவனுடைய இயற்கை ஒட்டிய செயல்கள் அல்ல என்பது இதன் பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்மளுடைய செயலே கிடையாது. இது செய்யற செயல்ல எது மாயத்தான் நம்ம செய்யப்படுது. மகாமாய மூலியமா தான் இது செய்யப்படுது நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் பந்தப்படாத நிலையில் சிந்திப்பது, விளக்கமா விடுறாங்க பாருங்க. ஆனால் பந்தப்படாத நிலையில் சிந்திப்பது, உணர்வது, மிருகம் மற்றும் உணர்வது மற்றும் விருப்பப்படுவது என்பதில் அவனுக்கு என்ற தனி வழி உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நாம ஒரு கட்டுண்ட ஆத்மாவை நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா தன்னுடைய செயலுக்கு ஏத்த மாதிரி நாம அதை செயல்பட ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அதுல இருந்து மீண்டு வரணும்ன்ற போது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா அதே அதை மீண்டு வர்றதுக்கு காரணம் என்ன? அந்த செயல்ல இருந்து பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படும் போதுதான், பந்தப்படும் போது அதேதான் நாம டிராவல் ஆகுன்றதை நம்ம இங்க புரிஞ்சுக்கலாம். தனி வழி உள்ளது. இந்த உயிர்வாழி தன்னுடைய ஆதியான சொரூப நிலை, அதாவது சொரூப நிலையில் கூட நினைப்பது, விரும்பப்படுவது, உணர்வது ஆகியவற்றுக்கான சக்தியுடன் தான் உள்ளன. இக்கட்டுண்ட ஆத்மாவின் உண்மை ஞானம் தற்பொழுது அறியாமையிலால்
கவரப்பட்டுள்ளது என்று பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறாக ஒரு உயிர்வாழி பூரணமான அருவ பிரம்மன் என்னும் கொள்கையை இங்கு மறுதளிக்கப்படுகிறது. அவ்வாறு இருக்க முடியாது. ஏனெனில் இந்த உயிர்வாழி பந்தப்படாத தன்னுடைய நிலையிலையும் சிந்திப்பதில் கூட தனக்கென்று ஒரு பாணியில் செயல்படுகின்றன. தற்பொழுது அவனுடைய கட்டுண்ட நிலையானது பகவானின் வெளிப்புற சக்தியின் தாக்கத்தினால் தோற்றுவிக்கப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால் பகவான் இதில் தலையிடாமல் இருந்தாலும் இந்த மாய சக்தியானது தன் வேலையை தொடங்குகிறாள். இந்த உயிர்வாழியானவன் வெளிப்புற சக்தியின் மூலம் மாயைக்கு உட்பட்டிருப்பதை பகவான் விரும்பவில்லை. பகவானின் வெளிப்புற, அதாவது மாய சக்தியில் பகவானின் இந்த விருப்பம் தெரிவிக்கிறது. இருப்பினும் இந்த உயிர்வாழி தன்னுடைய வசீகர, அதாவது சக்தியின் மூலம் மாயில் வைத்திருக்கும் இந்த நன்றி கெட்ட செயலை அவள் ஏற்றுக்கொள்கிறாள். பகவான் இந்த மாய சக்தியின் செயல்களில் தலையிடுவதில்லை. ஏனெனில் இக்கட்டுண்ட ஆத்மாக்கள் செம்மைப்படுவதற்கு மாய சக்தியின் அம்மாதிரியான செயலையும் தேவைப்படுகிறது. பாசமுள்ள ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைக்கு வேறொருவரால் கண்டிக்கப்படுவது விரும்ப மாட்டார். இருப்பினும் கீழ்படியாத தன்னுடைய குழந்தையை ஒரு அதாவது கண்டிப்பான மனிதரிடம் தந்தை அனுப்பி வைக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் அன்பு உருவமான நம்முடைய பரமதந்தையான பகவான் இக்கட்டுண்ட ஆத்மாவிற்கு ஒரு விடியல் வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த விடியல் தான் மாயின் பிடியிலிருந்து வெளியேறும் சுதந்திரம். சட்டத்திற்கு பணியாத தன்னுடைய குடிமக்களை அரசர் சிறைச்சாலையில் 4 சுவருக்குள் அனுப்புகிறார். ஆனால் சில வேளையில் சிறைவாசிகள் விடுதலை விரும்பும் அரசர் நேரடியாக சிறைச்சாலைக்கு சென்று அவர்களை திருத்தி சொல்லி அறிவுறுத்துகிறார். அவர் அவ்வாறு செய்வதால் கைதிகள் விடுவிக்கப்படுகின்றனர். அதே போல பரமபுருஷர் தன்னுடைய ராஜ்யத்தில் இருந்து மாய சக்தியின் ராஜ்யத்திற்கு இறங்கி வந்து பகவத்கீதை வடிவில் தாமே உயிர்வாழிகளுக்கு விமோசனம் அளிக்கிறார். அதில் அவர் மாய சக்தியை கடப்பது மிகவும் கடினம் என்றாலும் பகவானின் தாமரை திருவடியில் சரணாகதி அடையும் ஒரு பகவானின் கட்டளையின் மூலம் விடுவிக்கப்படுகிறார் என்று கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இந்த அத்தியாயத்துல 8வது அத்தியாயத்துல ரொம்ப அழகாக நம்ம படிச்சிருக்கிறோம். விளிம்பில் எப்படி நாம செயல்படுறோம் அப்படின்றத நாம அப்புறம் விளிம்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக துன்பப்படுகிறார்கள், இயற்கையாவே துன்பப்படுவாங்க. ஏன்னா இது ஒண்ணு மாய சக்தியில, அதாவது யோக மாயா சக்தியில பகவான் சக்தியில போனோமா, இல்ல மகாமாயா சக்தியில நம்ம போறோமா, இல்ல ரெண்டுத்துக்கும் நடுவுல விளிம்புல இருக்கிறோமான்றத நாம தான் தீர்மானிக்கிறோம். இது பகவானுடைய, அதான் பகவான் என்ன சொல்ற, தந்தை மகனுக்கு என்ன சேவை பண்ணணும், என்ன கடமை பண்ணணுமோ அதை பகவான் நாம எல்லாம் பகவானுடைய குழந்தைகள் தான். மற்றவங்க யாரும் நம்ம தண்டிக்கிறதுக்கு பகவான் பொறுத்து கொள்ளவே மாட்டார். நம்மளை பக்குவப்படுத்துகிறார். அதனால நாம அந்த பக்குவ நிலையில இருந்து நாம மீண்டு வரணும்ன்றதுதான் பகவானுடைய விருப்பம். நாம இந்த மாயத்தாலிருந்து நாம வெளியே வரணும்னா கட்டுண்ட ஆத்மாவா நாம இருக்கக்கூடாது. நம்ம கட்டுண்ட ஆத்மா தான், ஆனா அதுக்கு நாம கட்டுண்ட ஆத்மாவா இருக்கக்கூடாது. பகவானுக்கு கட்டுண்ட ஆத்மாவா நம்ம செயல்படணுன்றது இந்த பதத்தோட நாம புரிஞ்சுக்கலாம். நாளைக்கு பாருங்க, அடுத்த வாரம் அத்தியாயம் 9 ரொம்ப அழகான அத்தியாயம். அதுவும் நாம் எதனால் மாயையை கைவிடுவதில்லை அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ இந்த போன அத்தியாயம் என்ன சொல்றது, மாயத்தால நாம எப்படி தண்டிக்கப்படுறோம் அப்படின்றத. அப்ப விளிம்புல இருந்தா நாம தண்டிக்கப்படுறோம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது ஏன் நாம கைவிட மாட்டேன்றோம், அந்த மாயத்திலிருந்து ஏன் நாம வெளியே வர மாட்டோன்றத இந்த அத்தியாயத்துல நாம அடுத்த வாரம் விளக்கி படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தையே வச பதனானாம் பாவனியே வைஷ்ணவி நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்துக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி.